Hello everyone. Welcome to my class, Dr. Shobana's Literature Classes. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போற டாபிக் A Streetcar Named Desire written by Tennessee Williams. This is a famous American play. Before we enter into the slides, a kind request. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So, a small introduction of the author, Tennessee Williams. Okay. Thomas Lanier Williams III. இதுதான் அவரோட original name. He was born on March 26, 1911 and he died on February 25, 1983. He is known by his pen name Tennessee Williams. So, அவரோட full name வந்து Thomas Lanier Williams and அவரோட pen name வந்து Tennessee Williams. So, he is an American playwright and screenwriter. Script அதாவது சினிமாக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டராகவும் இருந்திருக்காரு. Along with contemporaries Eugene O'Neill and Arthur Miller, he is considered among the three foremost playwrights of the 20th century American drama. இப்போ 20th century American dramaல கொடிகட்டி பறந்த மூணு பேர்ல இவரும் ஒருத்தர். other two யாருன்னா ஆர்த்தர் மில்லரும் ஈஜின் ஒனெயில். At that age 33, The Glass Menagerie was the first of a string of successes, including A Streetcar Named Desire, Cat on a Hot Tin Roof, Sweet Bird of Youth, and The Night of the Iguana. ஸோ இதெல்லாம் அவரோட ரொம்ப ஹிட்டான பிளேஸ். எப்போனா அவர் கிட்டத்தட்ட 33rd ஏஜில் தான் அவரோட த கிளாஸ் மெனாஜரி வெளியே வருது. அது பயங்கரமான ஒரு ஹிட்டு. அதுக்கப்புறம் வரிசையா ஸ்ட்ரிங் ஆஃப் சக்சஸஸ்ங்கிறாரு. வரிசையா அவர் எழுதின எல்லா பிளேயும் சக்சஸ்ஃபுல்லா போகுது. A Streetcar Named Desire, Cat on a Hot Tin Roof, Sweet Bird of Youth, The Night of the Iguana. இதெல்லாம் அவரோட ஃபேமஸான hit plays. Okay, his drama A Streetcar Named Desire is often numbered on short list of the finest American plays of the 20th century. அவரோட Streetcar Named Desire இந்த play அடிக்கடி ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கு. அதாவது பெஸ்ட் அமெரிக்கன் பிளே ஆஃப் த 20th century அப்படின்ற அந்த லிஸ்ட்டுக்குள்ள ஷார்ட் லிஸ்ட் ஆகுறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? ஸோ அந்த லிஸ்ட்டுக்குள்ள அடிக்கடி போன பிளே தான் Streetcar Named Desire. So, an introduction to the play. A Streetcar Named Desire is a play written by Tennessee Williams and was first performed on Broadway on December 3rd, 1947. So, இது வந்து டிராமாவா எனாக்ட் பண்ணப்பட்டிருக்கு 1947ல. The play dramatizes the experiences of Blanche Dubois, a former Southern belle who, after encountering a series of personal losses, leaves her once prosperous situation to move into a shabby apartment in New Orleans, rented by her younger sister Stella and brother-in-law Stanley. ஸோ இந்த கதை வந்து எதை பற்றியது அப்படின்னு சொன்னால், இந்த கதை ஃபஸ்ட்டு வந்து எனாக்ட் பண்ணப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க 3rd December 1947. இந்த கதையோட ப்ரொட்டகனிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அந்த ஹீரோயின்குரிய கேரக்டர்ஸ் இருக்காது, பட் ஈவன் தென் ஷீ இஸ் த ப்ரொட்டகனிஸ்ட். ஓகே, பிளான்ஷே டிபோ அவங்க வந்து ஷீஸ் அ சதர்ன் பெல்லே, அதாவது அமெரிக்காவோட சவுத் சைட் மிசிசிப்பி சைடில் வாழ்ந்த ஒரு பெண்மணி. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆஃப்டர் என்கவுண்டரிங் a series of losses அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க வந்து நல்ல வசதியான வீட்டு பெண், பணக்காரங்களாக இருக்காங்க. பட் ஷீ ஃபேஸஸ் வித் மெனி லாசஸ், நிறைய இழப்புகளை சந்திக்க நேரிடுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஷீ லீவ்ஸ் her once prosperous situation to move into a shabby apartment. இப்போ வேற வழி இல்லாமல் ஒரு மோசமான நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக வாழ்கிறதுக்கோ தனித்து வாழ்கிறதுக்கு அவங்க கிட்ட பணம் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஷி கம்ஸ் டு ஹர் சிஸ்டர்ஸ் அப்பார்ட்மெண்ட். அது வந்து நியூ ஆர்லியன்ஸில் இருக்கு. அங்கே வந்து வராங்க. அது வந்து ஒரு ஷாபி அப்பார்ட்மெண்ட், அதாவது ரொம்ப சின்ன அப்பார்ட்மெண்ட். ரொம்ப இவங்களோட கம்ஃபர்ட் ஜோனோட கம்பேர் பண்ணுறப்போ அது வந்து ரொம்ப சாதாரண ரொம்ப அழுக்கான ஒரு அப்பார்ட்மெண்ட் தான்.
அங்கதான் அவங்க சிஸ்டரும் அவங்களோட ஹஸ்பண்டும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிரதர் இன்லா ஸ்டான்லியும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டெல்லாவோட ஹஸ்பண்ட் தான் ஸ்டான்லி. வில்லியம்ஸ் மோஸ்ட் பாப்புலர் ஒர்க் A Streetcar Named Desire is one of the most critically acclaimed plays of the 20th century. It still ranks among his most performed plays and has inspired many adaptations in other forms, notably a critical acclaimed film that was released in 1951. So film இது வந்தது வந்து 1951ல, அதாவது அடாப்டட் இந்த பிளே வந்து ஃபில்ம் அடாப்ட் பண்ணது 1951ல. மோஸ்ட்லி நிறைய கிரிட்டிக்ஸ் வந்து இந்த பிளேயை வந்து நிறையவே புகழ்ந்திருக்கிறாங்க. கிரிட்டிக்ஸ் ஹாவ் அக்ளைம்டு திஸ் பிளே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இட் ஸ்டில் ரேங்க்ஸ் அமங் ஹிஸ் மோஸ்ட் பெர்ஃபார்ம்டு பிளேஸ். அதாவது ஸ்ட்ரீட் கார் நேம் டிசையர் தான் அவரோட பெஸ்ட். அவர் நிறைய சக்சஸ்ஃபுல்லான பிளேஸ் எழுதினாலும் இந்த பிளே தான் ரிப்பீட்டடா நிறைய இடங்கள்ல வந்து நாடகங்களாகவும் சினிமாவும் அடாப்ட் ஆகியிருக்கு. ஓகே, ஸோ இந்த பிளே வந்து ரொம்ப சச் அ ஃபேமஸ் பிளே அப்படின்னு சொல்லிடுறோம். அடுத்ததா we are entering into the characters of the play. Blanche Dubois இவங்க தான் வந்து மெயின் கேரக்டர். கிட்டத்தட்ட நாட் குவைட் அ ஹீரோயின். ஹீரோயின்குரிய கேரக்டர்ஸ் எல்லாம் நிறைய எதிர்பார்க்க முடியாது. பிளான்ஷே இஸ் த காம்ப்ளிகேட்டட் ப்ரொட்டகனிஸ்ட் ஆஃப் த பிளே. ப்ரொட்டகனிஸ்ட் தான், ஆனால் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கேரக்டர் அவங்க. ஷீ இஸ் ஃபேடட் சதர்ன் பெலி விதவுட் அ டைம் லெஃப்ட் டு ஹர் நேம் ஆஃப்டர் ஜெனரேஷன்ஸ் ஆஃப் மிஸ்மேனேஜ்மெண்ட் லெட் டு த லாஸ் ஆஃப் த ஃபேமிலி ஃபார்ச்சூன். பெரிய குடும்பத்தை சார்ந்தவங்க, ஆனால் இப்போ வந்து எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு ரொம்பவே வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட்னால சரியா அதை வந்து மேனேஜ் பண்ண தெரியாம அட்மினிஸ்ட்ரேஷன் புவரா இருந்ததுனால she has lost everything of her family fortune and now she is in a very bad condition. economical condition ரொம்ப புவரா இருக்கு Blanche Dubois. அடுத்தது ஸ்டெல்லா கோவல்ஸ்கி. ஸ்டெல்லா கோவல்ஸ்கி is Blanche's younger sister. she is about 25 years old. இவங்க பாத்தீங்கன்னா around 30 years old. Blanche வந்து she is 30 years old. her sister Stella is around 25 years old. She is pregnant with her first child. Stella has made a new life for herself in New Orleans and is madly in love with her husband Stanley. அவங்க பாத்தீங்க ஸ்டெல்லா பாத்தீங்கன்னா இப்போ அவங்களோட ஃபேமிலிக்குள்ள அவங்க தலையிடவே இல்லை. அக்கா எல்லாம் பார்த்துட்டு இருந்தோன்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்கிட்டாங்க. லவ் பண்ண ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு இவங்க வந்து நியூ ஆர்லியன்ஸ்ல செட்டில் ஆயிட்டாங்க. ஏன்னா ஃபேமிலியோட ஃபுல்லா அந்த எஸ்டேட்டை நிர்வாகம் பண்ணது எல்லாமே வந்து அவங்க ஃபேமிலியில சீனியர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டது. அவங்களாம் ஒன் பை ஒன்னா இறந்ததுக்கு அப்புறம் தான் பிளான்ஷே வந்து இங்க வந்திருக்கிறாங்க. ஸோ வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாம் இறந்துட்டாங்க. ஸோ பிளான்ஷே பார்த்தீங்கன்னா தனிமையில வாடி இருக்கிறாங்க அவங்க ஊர்ல. ஆனா ஸ்டெல்லா என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹர் சிஸ்டர் தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு அந்த பழைய அவங்க சீனியர்ஸ் அவங்க வீட்டில் பெரியவங்களை எல்லாம் பார்க்காம அவங்க வந்து தன்னோட ஹஸ்பண்டோட நியூ ஆர்லியன்ஸ்ல செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து ஹஸ்பண்ட் மேல அவங்களுக்கு அப்படி ஒரு பிரியம், ரொம்ப நம்பிக்கை. ஷி இஸ் மேட்லி இன் லவ் வித் ஹஸ்பண்ட் ஸ்டான்லி கோவல்ஸ்கி. She is Stella's husband. He is a man of solid blue-collar stock, direct, passionate, and often violent. He has no patience for Blanche and the illusions she cherishes. ஸ்டான்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்கர், அதாவது ஹார்ட் லேபர் ஒர்க்கர். ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியிலையோ ஒரு ஃபேர்ம்லையோ இந்த ரொம்ப உடல் உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு வேலை செய்யறவர் தான் ஸ்டான்லி. அந்த மாதிரி ஜாபுக்கு போறவங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா ப்ளூ காலர் ஸ்டாக்னு சொல்லுவாங்க. ப்ளூ காலர் ஸ்டாக் இப்ப பாத்தீங்கன்னா ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்களா, ஆபீஸ்ல உட்கார்ந்து அதாவது மென்டல் ஒர்க் மட்டும் பண்றவங்கள ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. ப்ளூ காலர் ஜாப்னு யார சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள, பிசிக்கலா ஒர்க் அதிகம் தேவைப்படுறவங்களுக்கு ப்ளூ காலர் ஜாப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஜாப்ல இருக்கிறவர் தான் ஸ்டான்லி கோவல்ஸ்கி. அப்புறம் அவர் யாரு, கண்டிப்பா அந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அந்த மிடில் கிளாஸ் ஜான்ராவை சேர்ந்தவர். அந்த கேரக்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஸ்டான்லிட்ட பார்க்க முடியுது. ரொம்ப பேஷனேட்டா இருக்காரு, எதுனாலும் ரொம்ப இமோஷனல், லவ்னாலும் சரி கோபம் வந்தாலும் சரி எல்லா எக்ஸ்ட்ரீம்ஸ் எடுத்துக்கிறது. ஆஃபன் வயலண்டா பிஹேவ் பண்ணுவாரு, திடீர்னு பயங்கர லவ் ஆயிடுவாரு ஒய்ஃப் மேல, திட்டுவாரு அடிப்பாரு, அடுத்த நிமிஷமே ஒய்ஃபை ஹக் பண்ணிப்பாரு. அந்த
அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் ஸ்டான்லி கோவல்ஸ்கி. He has no patience for Blanche and the illusions she cherishes. அதாவது பிளான்ஷே வந்து அப்படியே கற்பனை உலகத்திலே தான் இருப்பாங்க. நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா, எங்க வீடு எவ்வளவு பெருசு தெரியுமா, நாங்க எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமான்ற மாதிரியே தான் பேசிட்டு இருப்பாங்க. ஸ்டான்லிக்கு இதெல்லாம் கேட்கிற பொறுமை கூட கிடையாது, அவங்கள பிடிக்காது அவருக்கு. ஓகே, ஸோ திஸ் இஸ் த கேரக்டர் ஆஃப் ஸ்டான்லி. ஹெரால்டு மிட்செல் அடுத்த கேரக்டர் வந்து மிட்செல். இவரை வந்து மிட்ச் அப்படின்னு, ஹெரால்டு மிட்செல் தான் அவரோட ஃபுல் நேம். இஸ் ஆல்சோ பிளேஃபுல்லா மிட்ச் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒன் ஆஃப் ஸ்டான்லிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவர் யாரு அப்படின்னா அவரும் வந்து ஸ்டான்லியோட ஃப்ரெண்ட். அந்த மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் மேன் தான். ஆனா ஸ்டான்லி மாதிரி இந்த எக்ஸ்ட்ரீம் பேஷனேட்டாலாம் இல்லை. இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நல்ல polished behavior உள்ள ஒரு பையன் தான் மிட்ச். ஓகே, he's a tough and he's tough and unrefined as Stanley. He is an imposing physical specimen, massively built and powerful, but is also a deeply sensitive and compassionate man. பாத்தீங்கன்னா இவரும் வந்து ஸ்டான்லி மாதிரியே அந்த ப்ளூ கலர் ஜாப் பண்றவர்னால ரொம்ப டஃபா இருக்காரு, பவர்ஃபுல்லா இருக்காரு, மேசிவா இருக்காரு, அந்த பிசிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. எல்லா குணங்களும் ஸ்டான்லி மாதிரி இருந்தா கூட கம்பேஷனேட்டா இருக்காரு, பொறுமையா இருப்பாரு, ஒரு மாதிரி கொஞ்சம் அமைதியான ஒரு குணம் கொண்டவர் தான் மிட்ச். அடுத்த கேரக்டர் பாருங்க, யுனைஸ் ஹப்பெல். யுனைஸ் ஹப்பெல் is the owner of the apartment building and Steve's wife. She is generally helpful, offering Stella and Blanche shelter ஆஃப்டர் ஸ்டான்லி பீட் ஸ்டெல்லா. இவங்க பார்த்தீங்கன்னா யூனிஸ் ஹப்பெல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெல்லாவும் ஸ்டான்லியும் இருக்காங்க இல்லையா ஒரு அப்பார்ட்மெண்ட், அதோட ஹவுஸ் ஓனர். இவங்க ரொம்ப நல்ல டைப்பு. அவங்க வந்து அவங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை வர்றப்ப எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சப்போர்ட் பண்றதெல்லாம் இவங்க தான். ஸ்டீவ் ஹப்பெல், he is Eunice's husband, the owner of the apartment building. So ஸ்டீவ் ஹப்பெலும் யுனைஸ் ஹப்பெலும் தான் ஓனர்ஸ், அந்த அவங்க வாழ்ற அந்த ஷாபி அபார்ட்மெண்டோட ஓனர்ஸ் அவங்க. Pablo Gonzalez. Pablo Gonzalez is one of the poker players who punctuates game with Spanish phrases. அதாவது போக்கர் கேம்ஸ் பத்தி இங்க அதிகம் பேசுறாங்க இந்த பிளேல. போக்கர் கேம்ஸ்னா கைண்ட் ஆஃப் கேம்ஸ் வித் கார்ட்ஸ். கார்ட்ஸ்னா பணம் கட்டி இந்த ரம்மி ஆடுற மாதிரி ஒரு விளையாட்டு தான் போக்கர். ஓகே, ஸோ பிளேயிங் வித் கார்ட்ஸ் இஸ் போக்கர் கேம். போக்கர் கேம் பத்தி பிளேல நிறைய இடத்துல வரும். ஓகேங்களா. நீக்ரோ உமன். The Negro woman is a non-naturalistic character. It seems that the actor playing this role is in fact playing a number of different Negro women, all minor characters. Negro woman ஒரு கேரக்டர் இருக்கு. அது வந்து ஒரு Negro women இல்லாம பொதுவா Negro women எல்லாத்தையும் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி ஒரு கேரக்டரா ஒரு Negro womanனையும் அங்க போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. So now let us get into the summary of the play. The literal meaning of the play's title, A Streetcar Named Desire, is that desire, excuse me, that the italicsல போட்டுடலாம். ஓகே, எப்பவுமே டைட்டில் வந்து italicsல இருக்கணும். The literal meaning of the play's title, A Streetcar Named Desire, is that desire is like a vehicle that drives actions that eventually lead to a character's downfall. இதுதான் வந்து இந்த டைட்டிலோட சிக்னிஃபிகன்ஸ். இந்த டைட்டிலுக்கும் நமக்கு பிளேக்கும் உங்களுக்கு வந்து மீனிங் தேடினாலும் கிடைக்காது. அதாவது இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, டிசைர், ஆசை என்னும் அந்த விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு மனுஷனோட டவுன்ஃபாலுக்கும் காரணமா அமையும் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங். Okay, the play takes place right after World War II in New Orleans, Louisiana. So இதோட செட்டிங் பாத்தீங்கன்னா வேர்ல்ட் வார் 2க்கு அப்புறம் உள்ள செட்டிங் நியூ ஆர்லியன்ஸ்ல, அதாவது அமெரிக்கால இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் சிட்டியில. The Kowalski apartment is in a poor but charming neighborhood in the French Quarter. So இதோட அட்மாஸ்பியர், அந்த கோவல்ஸ்கி அபார்ட்மெண்ட் எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா நியூ ஆர்லியன்ஸ்ல ஒரு சார்மிங்கான நெய்பர்ஹுட், சுத்து வட்டாரம்லாம் அழகா இருக்கும். ஆனா அந்த அபார்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் ஷாபியா, கொஞ்சம் அழுக்கா, பெயிண்ட்லாம் பண்ணாம நீட்டாலாம் இருக்காது. ரொம்ப சின்ன அபார்ட்மெண்ட் தான், ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன அபார்ட்மெண்ட். Stella
25 years old and pregnant, lives with her blue-collar husband, Stanley Kowalski. So, அந்த அப்பார்ட்மெண்ட்ல யார் இருக்காங்க? ஸ்டெல்லாவும் ஸ்டான்லியும் இருக்கிறாங்க. ஸ்டெல்லா வந்து as the play opens, நம்ம பார்க்குறப்போ pregnant-ஆ இருக்காங்க. With her first child, she is pregnant. It is summer time and the heat is oppressive. அது வந்து summer time. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும்லாம் பனிப்பொழிவு இருக்காது. நிறைய இடங்கள் ஹாட்டாக நம்ம ஊர் கிளைமேட் மாதிரியும் இருக்கும். ஸோ இட் இஸ் சம்மர் டைம் அண்ட் த ஹீட் இஸ் அப்ரெசிவ். ஹீட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. பிளான்ஷே டியூபோ, ஸ்டெல்லாஸ் ஓல்டர் சிஸ்டர், அரைவ்ஸ் அன்எக்ஸ்பெக்டட்லி கேரிங் ஆல் தட் ஷி ஓன்ஸ். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல ஓகே அவங்க வந்து ப்ரைவசியோட ஹாப்பியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸ்டெல்லாவும் ஸ்டான்லியும் பார்த்தீங்கன்னா அவ்வளவா எக்கனாமிக்கலாக ரொம்ப ரிச்சாக இல்லை அப்படின்னா கூட வித் வாட் தே ஹேவ் தே ஆர் லிவிங் ஹாப்பிலி. இந்த நிலைமையில தான் பிளான்ஷே டியூபோ அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க யாரு அப்படின்னா ஸ்டெல்லாவோட சிஸ்டர். ஓகே, ஷீ இஸ் பிரிங்கிங் ஆல் தட் ஷி வாண்ட்ஸ். அவங்க கிட்ட மிச்சம் மீதி இருந்ததெல்லாம் ஒரு பெரிய பாக்ஸ்ல போட்டு ஒரு பெரிய சூட் கேஸ்ல போட்டு ஷீ இஸ் கம்மிங் டு ஹர் சிஸ்டர்ஸ் ஹோம். இப்படிதான் பிளே வந்து ஆரம்பிக்குது. Blanche and Stella have a warm reunion, but Blanche has some bad news. Bellarive, the family mansion, has been lost. Okay, அவங்க வந்து பிளான்ஷேவும் ஸ்டெல்லாவும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. சிஸ்டர்ஸ் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் மீட் பண்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா அவங்களோட ரீயூனியன் இருக்கு. அப்புறம் தான் பிளான்ஷே வந்து ஒரு பேட் நியூஸ் சொல்றாங்க. அவங்களோட ஃபேமிலி மேன்ஷன், அதாவது பெல்லாரிவ் அப்படிங்கிறது அவங்களோட ஃபேமிலி மேன்ஷன் பேரு, அவங்க வீட்டோட பேரு. அவங்க ஊர்ல சதர்ன் சைட் ஆஃப் அமெரிக்கா, மிசிசிப்பி பக்கத்துல அவங்களோட வீடு இருந்தது. அது பேரு வந்து பெல்லாரிவ். பெல்லாரிவ்ன்றதுக்கு கூட ஒரு மீனிங் கொடுத்திருந்தாங்க. அது ஒரு பிரெஞ்சு நேமோ ஏதோ ஒண்ணு. ஓகே, பியூட்டிஃபுல் ட்ரீ ஆர் சம்திங் இஸ் பெல்லாரிவ். அந்த அந்த பெல்லரிவ் தான் அவங்க ஃபேமிலி மேன்ஷன். அந்த மேன்ஷன் எல்லாம் இழந்துட்டாங்க அப்படிங்கிற பேட் நியூஸை வந்து பிளான்ஷே வந்து ஷீ இஸ் கிவிங் இட் டு ஸ்டெல்லா. பிளான்ஷே ஸ்டேட் பிஹைண்ட் டு கேர் ஃபார் தேர் டையிங் ஃபேமிலி while Stella left to make a new life for herself. ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்களோட லைஃப்பை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இவங்க மட்டும் எப்படி அங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இவங்க தான் எல்டர் சிஸ்டர். அவங்க ஃபேமிலியில இருக்க சீனியர் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பிளான்ஷே இருந்த சமயத்துல தான் ஸ்டெல்லா அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அமைச்சுக்க ஷீ மேரிட் அ ஹஸ்பண்ட் அண்ட் கேம் அவே ஃப்ரம் த ஹோம். ஓகே, அண்ட் பிளான்ஷே இஸ் கிளியர்லி ரிசென்ட்ஃபுல் பை ஹர் சிஸ்டர்ஸ் அபேண்டன்மெண்ட் ஆஃப் த ஃபேமிலி. இதுல வந்து பிளான்ஷேஸ்க்கு ரொம்ப வருத்தம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா சிஸ்டர் வந்து நம்மள ஃபேமிலியை வந்து விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, அபேண்டன் பண்ணிட்டு she has come to marry this man அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு வருத்தம் எல்லாமே இருக்குது. ஓகே, next Stanley, Blanche meets her sister's husband Stanley for the first time and immediately she feels uncomfortable. Okay, excuse me, sorry for the interruption. So I just went for the meaning for the term Bellarive. Bellarivna ஒரு ஹாப்பி ட்ரீம்னு அர்த்தம், ஒரு அழகிய கனவு. அதுதான் அந்த மேன்ஷனோட நேம். இப்போ வந்து அந்த அழகிய கனவு தொலைஞ்சு போச்சு. அது ஒரு சிம்பாலிக்காவும் இருக்கு இல்லையா? ஸோ பிளான்ஷே ஸ்டேட் பிஹைண்ட் டு கேர் ஃபார் தேர் டையிங் ஃபேமிலி while Stella left to make a new life for herself. ஸோ பிளான்ஷே வந்து அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஸ்டெல்லா வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ பிளான்கேக்கு அந்த வருத்தம் எல்லாம் இருக்கு சிஸ்டர் மேல. பிளான்ஷே மீட்ஸ் her sister's husband Stanley for the first time and immediately becomes uncomfortable. அதாவது ஹஸ்பண்ட், அதாவது ஸ்டான்லியை வந்து அதுக்கப்புறம் தான் பாக்குறாங்க. தங்கச்சியோட பேசி ஹாப்பியா இருந்ததுக்கு அப்புறம் தான் யாரை பாக்குறாங்கன்னா ஸ்டான்லியை பாக்குறாங்க. வேலையில இருந்து வந்தவன பாக்குறாங்க. சடன்லி ஷி ஃபீல்ஸ் அன்கம்ஃபர்டபுள். ஏன்னா இவங்களோட ஸ்டைல் ஆஃப் லிவிங், இவங்களோட வே ஆஃப் ப்ராட் அப் இதெல்லாம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் தட் ஆஃப் ஸ்டான்லி. அப்ப ஸ்டான்லியோட பிஹேவியர், ஸ்டான்லியோட அந்த மொரட்ட சுபாவம், பேசுறது ரொம்ப பேஷனேட்டா பேசுறது, இவங்க எல்லாம் பாஷா வாழ்ந்தவங்க. ஸோ இட்ஸ் சம்திங் டிஃப்ரெண்ட் ஃபார் ஹர். அவனோட பிஹேவியர் வந்து அவளுக்கு பிடிக்கவே இல்லை. பிளான்ஷேக்கு பார்த்தோன்னு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்றாங்க ஆன் சீயிங் ஹிம்.
We learn that Blanche was once married when she was young, but her husband died, leaving her widowed and alone. சரி இப்போ பிளான்ஷே கல்யாணமே பண்ணிக்கலையானா of course she had her she married when she was young. அவளும் யங்கா இருக்கிறப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க தான். ஆனா அவளோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. அவங்க வந்து சீக்கிரமே விடோ ஆயிட்டாங்க. அப்புறம் தான் அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஃபுல்லா அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாங்க. ஸ்டான்லி initially distressed Blanche, thinking that she has cheated Stella out of her share of Bellerive. But Stanley soon realizes that Blanche is not the swindling type. Stanleyக்கு என்னன்னா அவனோட அவன் வந்து பாலிஷ் ஆர் சம் வேற ஒரு கண்ட்ரியை சேர்ந்தவன். அவங்க ஃபேமிலியை பொறுத்தவரையில எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா ஒய்ஃபோட ப்ராப்பர்ட்டிஸ் அவனுக்கு வந்துடும். ஸோ அவன் என்ன நினைக்கிறான், ஒய்ஃபோட ப்ராப்பர்ட்டிஸ் தனக்கு வரும்னு நினைச்சிட்டு இருக்கான். இப்ப பிளான்ஷே வந்து எல்லாத்தையும் இல்லைன்னு சொன்னோன்னே அவனுக்கு கோபம் வந்துடுது. அவன் வந்து பிளான்ஷே எல்லாத்தையும் ஏமாத்திட்டா அப்படின்னு நினைக்கிறான். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு தெரியுது இல்ல அவ ஏமாத்துற டைப் இல்ல, அவளே ஏமாந்துட்டா அப்படிங்கிறது தெரிஞ்சிருது. ஓகே, பட் த அனிமோசிட்டி பிட்வீன் த டூ கண்டினியூஸ். ஆனாலும் அவருக்கு வந்து பிளான்ஷே பிடிக்கல. ரெண்டு பேரும் ஆப்போசிட் கேரக்டர்ஸ். பிளான்ஷே ஒரு ட்ரீம் வேர்ல்டுலயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவன் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல், ரொம்ப பேஷனேட், இமோஷனல், இவ எல்லாமே ஒரு ஷோயியா வாழ்றவ தான் பிளான்ஷே. இவன் வந்து கம்ப்ளீட் ஆப்போசிட் கேரக்டர்ஸ். ரெண்டு பேருக்கும் சுத்தமா பிடிக்கவே இல்லை. நடுவுல மாட்டிட்டு முழிக்கிறது என்னவோ ஸ்டெல்லா தான். பிளான்ஷே டேக்ஸ் லாங் பேத்ஸ், criticizes the squalor of the apartment and irritates Stanley. எப்ப பாரு அவ என்ன தெரியுமா, இதெல்லாம் ஒரு வீடா, இத்தினோண்டு பாத்ரூம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புற நேரம் பாத்ரூம்ல போய் உட்காந்துட்டு. ஸோ ஷி இரிட்டேட் ஸ்டான்லி இன் எவ்ரி பாசிபிள் வே. எல்லா வகையிலையும் ஸ்டான்லியை இரிட்டேட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஸ்டான்லிஸ் ரஃப்னஸ் bothers Blanche as well, since he makes no effort to be gentle with her. இன்னொன்று பிளான்ஷேக்கு என்னன்னா, சரி நம்ம ஒரு சிஸ்டர்ல வந்திருக்கோம், அவன் கொஞ்சம் கூட நம்ம கூட ஜென்டலா நடந்துக்க மாட்டானே அப்படிங்கிற ஒரு வருத்தம் வேற. ஒன் நைட் டியூரிங் எ போக்கர் கேம் ஸ்டான்லி கெட்ஸ் டூ ட்ரங்க் அண்ட் பீட் ஸ்டெல்லா. ஒரு நாள் என்ன பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஸ்டான்லி வந்து நல்லா குடிச்சிட்டு போக்கர் கேம் எல்லாம் விளையாண்டுட்டு வந்து ஸ்டெல்லாவை பயங்கரமா அடிச்சிடுறான். அக்கா முன்னாடியே தங்கச்சியை அடிச்சாச்சு. The women go to the upstairs to their upstairs neighbor's apartment, பட் சூன் ஸ்டெல்லா ரிட்டர்ன்ஸ் டு ஸ்டான்லி. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கோச்சிட்டு அந்த பக்கத்து அப்பார்ட்மெண்ட்ல, அந்த ஓனர்ஸ் அப்பார்ட்மெண்ட்ல போய் தங்கியிருக்காங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல எல்லாம் என்ன பண்ணுவான், இவ்வளோ இமோஷனலா ஒய்ஃப் அடிச்ச அந்த ஸ்டான்லி என்ன பண்ணுவோம், அவங்க அப்படிதான் அடிக்கடி சண்டை போட்டுவாங்க, அடுத்த நிமிஷமே சேர்ந்துக்குவாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் நடக்கிற மாதிரி தான். ஸோ ரொம்ப பயங்கரமான சண்டை. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்டெல்லான்னு கத்துவாரு, ஸ்டெல்லா ஓடி போய் ஹக் பண்ணிக்குவாங்க ஹஸ்பண்ட். இது எல்லாம் பிளான்ஷேக்கு ரொம்பவே ஆடா இருக்கு. இது என்ன இந்த அடி அடிச்சா உடனே கொஞ்ச நேரத்துல மறந்துட்டு போய் ஹஸ்பண்டோட சேர்ந்துட்டாலே நம்மளுக்கு ஒண்ணுமே புரியல. The women go to their upstairs, சரி, பட் soon Stella returns to Stanley. சீக்கிரமே ஸ்டான்லி கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. Blanche is unable to understand Stella and Stanley's powerful physical relationship. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை அவங்களால புரிஞ்சுக்கவே முடியல. இப்படி அடிச்சா அடுத்த நிமிஷமே கூப்பிடுறான், இவ போயிட்டாலே, வாட் கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் இஸ் திஸ் அப்படின்னு அவளுக்கு ஒண்ணுமே புரியல. தட் நைட் ஷி ஆல்சோ மீட்ஸ் மிச், ப்ராம்ப்டிங் அண்ட் இமீடியட் மியூச்சுவல் அட்ராக்ஷன். அந்த நைட்டு தான் அவ வந்து இன்னொரு கேரக்டரை பார்க்குறா, மிச் யாரு, நம்ம வந்து இன்ட்ரடக்ஷன் ஆஃப் கேரக்டர்ஸ்ல பார்த்தோம். ஸ்டான்லியோட ஃப்ரெண்டு தான் மிச். அவனும் வந்து ஒரு ப்ளூ காலர் ஜாப்ல இருக்கிறவன் தான். பட் அட் த சேம் டைம் அவன் கொஞ்சம் கம்பேஷனேட் கேரக்டர், ரஃப் பிஹேவியர்லாம் இருக்கும், பிசிக்கலா இருப்பான். பட் இருந்தாலும் அட் த சேம் டைம் அவன் கொஞ்சம் கம்பேஷனேட், கொஞ்சம் ஜென்டிலா இருக்கிறவன் தான் மிச். ஸோ அவனை வந்து பாக்குறாங்க, இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருது. யாருக்குன்னா பிளான்ஷேக்கு. ஏன்னா அந்த பிரதர் இன் லாவையே பார்த்துட்டு அவன் மேல இருக்க கோபமோ என்னவோ மிச் வந்து பயங்கர அட்ராக்டிவா அவங்களுக்கு தெரியறான்.
The next day, Stanley overhears Blanche saying terrible things about him. From that time on, he devotes himself fully to her destruction. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் டே வந்து ஸ்டான்லி வந்து ஒரு விஷயத்த ஒட்டு கேட்டுடுறாரு. என்னன்னா பிளான்ஷே வந்து அவரோட ஒய்ஃப் அதாவது தன்னோட தங்கச்சிட்ட பேசிட்டு இருக்கா. ஸ்டெல்லா கிட்ட பிளான்ஷே பேசிட்டு இருக்கான். என்ன பேசிட்டு இருக்கான்னா, உனக்கு அறிவு இருக்கா, இப்படிப்பட்ட ஒருத்தனோட போய் வாழ்ந்துட்டு இருக்கியே, வா நம்ம 2 பேரும் கிளம்பி போலான்ற மாதிரி அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. அவங்க எப்பவுமே அது சொன்னேன், அந்த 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 ஒரு பழைய ட்ரீம்ல இருந்து மாறவே இல்லை. நம்ம இப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க இப்படி ஒருத்தன்ட்ட போய் வாழ்றேன்ற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் கேட்கிறான். யாரு ஒட்டு கேட்டுடுறா அப்படின்னு சொன்னா ஓவர் ஹியர் பண்றது யாரு? அவர் ஸ்டான்லி ஓவர் ஹியர்ஸ் த டயலாக், த கான்வர்சேஷன் பிட்வீன் த டூ சிஸ்டர்ஸ். இஸ் வெரி வெரி ஆங்கிரி. நம்மளை பத்தி இவ்வளவு கேவலமா சொல்றா, இவ்வளவு சும்மா விடக்கூடாது, இவ்வளவு விட்டோம்னா நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை கெடுத்துருவா, இவ்வளவு மொதல் இங்க இருந்து அனுப்பணும், இவ்வளவு சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரி அவரும் வந்து ரிவெஞ்ச்ஃபுல் ஆகுறாரு. நம்ம அது வரைக்கும் நார்மலா போயிட்டு இருந்த ஸ்டான்லி அப்படியே டேர்ன் ஆகுறான். ஓகே, அது வரைக்கும் சும்மா கண்டுக்க மாட்டான், அவளை மைண்ட் பண்ண மாட்டான், அவளை மதிக்க மாட்டான், அப்படிதான் இருந்தான். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவளை வந்து பழி தீக்கணும், நம்மளோட ஹாப்பினஸ குலைக்கிறா அவ அப்படின்ற மாதிரி ஒரு கோபம் வந்து யாருக்கு வந்துடுதுன்னா ஸ்டான்லி கோவல்ஸ்கிக்கு வந்துடுது. பிளான்ஷே ஹர்செல்ஃப் has a shady past that she keeps close to the west. இப்ப என்னன்னா இவன் என்ன பண்றான், ஸ்டான்லி வந்து அவளோட பழசெல்லாம் கிளறி பார்க்க ஆரம்பிக்கிறான். அவளை பத்திய விஷயங்கள்லாம் எதுக்கு அவ ஊரை விட்டு வந்தான்லாம் தோண்டி துருவ ஆரம்பிக்கிறான். அப்போ ஒவ்வொரு விஷயமா தெரிய வருது. அவளுக்கு வந்து ஒரு ஷேடி பாஸ்ட் இருக்கு. என்னதான் அந்த பெரிய பணக்காரையா அவ நடிச்சிட்டு இருந்தா கூட அவளுக்கு வந்து அங்க வேற பிரச்சனைகளும் நிறைய இருந்திருக்கு அப்படிங்கிறது he comes to know. She is having a shady past which she keeps close to the west. மனசுக்குள்ள வச்சிட்டு இருக்கா, பூட்டி வச்சிட்டு இருக்கா அந்த ஒரு ஷேடி பாஸ்ட். ஒரு ரொம்பவே ஒரு மூடி மறைக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் அவளோட லைஃப்ல நடந்திருக்கு. During the last days of Bellarive, after the mansion was lost, she was exceptionally lonely and turned to strangers for comfort. அதாவது அவளோட கடைசி காலங்க, அதாவது பெல்லரீவ்ல இருந்த கடைசி நாட்கள், அவளோட ட்ரீம் ஹவுஸ், அவங்களோட ஃபேமஸான ஹவுஸ் இருக்கு இல்லையா, அது கையை விட்டு போனோன்னு அவ வந்து ரொம்ப பிரேக் டவுன் ஆயிட்டா. யாருன்னா பிளான்ஷே. அந்த நேரம் அவ என்ன பண்றா, கையில இருந்த கொஞ்ச நெஞ்ச பணத்துல அவ என்ன பண்றான்னா நிறைய பேரோட, அவளுக்கு என்ன தேவைப்படுது, கம்ஃபர்ட் தேவைப்படுது, ஒரு வார்ம் தேவைப்படுது. ஆல்ரெடி அவளோட ஹஸ்பண்ட் வந்து அவளை விடோடா விட்டுட்டு இறந்துட்டான். ஸோ இப்போ அவ என்ன பண்றா, ரிலேஷன்ஸ் எல்லாமே இறந்துட்டாங்க, வீடும் போச்சு, எல்லாமே போன நிலைமையில பிளான்ஷே இஸ் கோயிங் இன் த ராங் பாத். அதாவது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட கம்ஃபர்ட் தேட ஆரம்பிக்கிறா. அப்போ ஒரு பொண்ணு தனியா இருக்கா அப்படிங்கிறப்போ நிறைய பேர் வந்து அவளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிக்கிறாங்க. இவளும் எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துட்றா. Her numerous amorous encounters destroyed her reputation in Laurel, leading to the loss of her job as a high school English teacher and her near expulsion from town. அவங்க என்ன பண்றாங்க, ஆக்சுவலா அங்க பெல்லரேவ்ல இருக்கிறப்போ ஒரு ஹை ஸ்கூல் டீச்சரா, இங்கிலீஷ் டீச்சரா வேற இருந்திருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் இந்த மாதிரி நிறைய ஒரு அமோரஸ் ரிலேஷன்ஷிப், அதாவது இல்லெஜிட்டிமேட் ரிலேஷன்ஷிப், நிறைய ஆண்களோட அவங்களுக்கு ஒரு உறவு இருந்திருக்கு. திஸ் இல்லெஜிட்டிமேட் ரிலேஷன்ஷிப் கேம் டு லைட், அது வந்து வெளிச்சத்துக்கு வருது. இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்னால அவங்கள கிட்டத்தட்ட ஸ்கூல்ல இருந்து எக்ஸ்பெல் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸ்கூல்ல. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வந்து என்னோட டீச்சர் எனக்கு வந்து நர்வ் ப்ராப்ளம் வந்துருச்சு, எல்லாம் வீட்டில் இறந்துட்டதுனால ரொம்ப நர்வஸ் பிரேக் டவுன் ஆகி நான் வேலையை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா கிட்டத்தட்ட நீங்க கிளம்புங்கன்னு சொல்ற நிலைமையில தான் அவங்க வந்து ஸ்கூலை விட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை யாரு தெரிஞ்சுக்கிறா அப்படின்னு சொன்னா நம்ம ஸ்டான்லி தெரிஞ்சுக்கிறான். அவரோட ஷேடி பாஸ்ட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறான். Tensions build in the apartment throughout the summer. Blanche and Stanley see each other as enemies, and Blanche turns increasingly to alcohol for comfort. Stanley meanwhile investigates Blanche's past and he passes the information about her sexual dalliances on to Mitch. Okay, இப்போ வந்து சம்மர் சீசன் போயிட்டு இருக்கு நியூ ஆர்லியன்ஸ்ல, ரொம்ப கொடுமையா இருக்கு. அதுக்கு இடையில இவங்க 2 பேரோட வெறுப்பு வேற, ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் வெறுப்பு
எதிர்ப்பு கூடிட்டே போகுது பிளான்ஷேக்கும் ஸ்டான்லிக்கும். இந்த நிலைமையில இவளோட அந்த பாஸ்ட வந்து கிளறி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிடுறான் ஸ்டான்லி what he does, he is investigating Blanche's past and he gets all the informations about her past, அதாவது அந்த her dark days, her black days பத்திய எல்லா இன்ஃபர்மேஷனும் அவனுக்கு கிடைச்சது. now he passes all the information, அவனுக்கு கிடைச்ச அந்த இன்ஃபர்மேஷன்லாம் யார்கிட்ட பாஸ் பண்றான், இவளும் மிட்ஷும் லவ்ல இருக்கிறாங்க. ஸோ அவன் என்ன பண்றான், என் லவ்வ தானே நீ ஸ்பாயில் பண்ணணும்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபை வந்து நீ இது பண்ணனையேன்னு சொல்லிட்டு மிட்ஷ்கிட்ட எல்லாமே போட்டு கொடுத்துடுறான். he passes the information about her sexual dalliances on to Mitch. ஓகே, அவ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்த மிட்ச் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறான். Although Blanche and Mitch had been on track to marry, after he learns the truth, he loses all interest in her. On Blanche's birthday, Mitch stands her up, abandoning her for good. Okay, இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலான்ட்டு இருந்தவங்க. அவன் வந்து தன்னோட அம்மாட்ட பிளான்ஷைய கூப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தான். அந்த டைம்ல தான் ஆல் திஸ் her information about her black days, இல்லைன்னா informations about her dark past is given to மிட்சுக்கு எல்லா தகவலும் தெரிய வருது. now after he learns the truth, he loses all interest on her. அப்போ உண்மை தெரிஞ்சோன்னா அவ மேல இருக்க எல்லா மரியாதையும் போச்சு, அவ மேல இருக்க இன்ட்ரெஸ்டும் போச்சு. on Blanche's birthday, Mitch stands her up, abandoning her for good. Blanche birthday அன்னைக்கு வந்து அவன் என்ன சொல்றான், சாரி, நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நல்லதுக்காக நம்ம பிரிஞ்சிடுவோம், நம்ம ரெண்டு பேருக்கும் அது நல்லது இல்லைன்னு சொல்லி he is breaking the relationship with her. ஓகே, அவங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பிரேக்கப் பண்ணிக்கிறாரு. Stanley meanwhile caustically presents Blanche with her birthday gift. அன்னைக்கு தான் அவளோட பர்த்டே. இவன் வந்து உனக்கும் எனக்கும் பிரேக்கப் வேற சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்து ஸ்டான்லி வந்து உனக்கு நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சர்காஸ்டிக்கா ஏதோ கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் டிக்கெட் பேக் டு லாரல்ல தான் அவங்க மேன்ஷன் இருந்தது. மிசிசிப்பி அந்த டிஸ்ட்ரிக்ட்ல லாரல்ன்ற இடத்துல தான் அவங்க வாழ்ந்து வந்தாங்க. ஸோ அதுக்கான பஸ் டிக்கெட், ஒன் வே பஸ் டிக்கெட், இங்கேருந்து போறதுக்கு மட்டும் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காரு. Blanche is overcome by sickness. She cannot return to Laurel and Stanley knows it. லாரல் பக்கமே அவங்க தலை வச்சு படுக்க முடியாதுங்கிறது ஸ்டான்லிக்கு நல்லா தெரியும். லாரலுக்கு போனா அவங்களுக்கு ரொம்ப அசிங்காங்க, ஊருக்குள்ள அவங்கள ரொம்ப கேவலப்படுத்திடுவாங்க. ஸோ அவளால் அங்க போகவே முடியாதுன்னு தெரிஞ்சுதான் என்ன பண்றாரு ஸ்டான்லி, அவளுக்கு அங்க டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஊருக்கு கிளம்புனின்ற மாதிரி சொல்லாம சொல்றாரு. அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குது பிளான்ஷேக்கு, என்ன பண்ணனே தெரியல. as Blanche is ill in the bathroom, Stella fights with Stanley over the cruelty of his act. இப்போ பிளான்ஷே வந்து பயங்கர அழுகையும் ஆத்திரமா பாத்ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவங்களால முடியவே இல்லை, சிக்காயிடுறாங்க. அந்த பயத்துல திரும்ப போகணுமான்ற பயம் வேற அவங்களுக்கு. இந்த நிலையில ஸ்டெல்லா வந்து ஹஸ்பண்டோட ஃபைட் பண்றா, ஏன் எங்க அக்காவை இப்படி பாடுபடுத்துற அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்துடுது. எங்க அக்காவை எப்படி நீ வந்து பஸ் டிக்கெட் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஸ்டெல்லா கோவப்படுறா. அவளை யாரும் இல்லைன்னு இங்க வந்திருக்கா, அவளை அனுப்ப உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னு she is fighting with her husband. At this time she gets her pains, அந்த லேபர் பெயின்ஸ் வந்துடுது. ஸ்டெல்லாக்கு வந்து லேபர் பெயின்ஸ் வந்துடுது. குழந்தை பிறக்க வேண்டிய அந்த நேரமும் நெருங்கிடுச்சு. that night Blanche packs and drinks. Mitch arrives unexpectedly. இப்போ அவளை வந்து she's taken to the hospital. she gets labor pains. அவளுக்கு வந்து லேபர் பெயின்ஸ் வந்துட்டதுனால ஸ்டெல்லாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. அன்னைக்கு நைட்டு பிளான்ஷே என்ன பண்றான்னா பேக் பண்ணி வைக்கிறா. திங்ஸ் எல்லாம் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையிலேயே பேக் பண்ணிக்கிட்டே குடிக்க வேற செய்யறா. நிறைய ஆல்கஹால் எடுத்துட்டு இருக்கா. அந்த நேரம் மிட்ச் அங்க வர்றான். ஓகே, he comes there. அவ தனியா இருக்கான்னு தெரிஞ்சுட்டே வரான். he confronts her with the stories of her past. நான் வந்துட்டு நேற்று சொன்னேன் பிரிஞ்சிடலான்னு, ஏன் பிரிஞ்சிடலான்னு சொன்னேன் தெரியுமான்னு அவன் சொல்றான். and she tells him in lurid detail the truth about her escapades in Laurel. உன்னை பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் சொன்னேன், நீ அவ்வளோ மோசமான லேடியாமே அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் சொல்றான். யாரு சொல்றான்? மிட்ச் வந்து சொல்றான்.
he approaches her, making advances, wanting what she had denied him all summer. நீ இவ்வளோ மோசமான பொண்ணு தானே, நீ உனக்கு கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது, அட்லீஸ்ட் யூ கேன் கிவ் மீ கம்பெனி ஃபார் திஸ் டே அப்படின்ற மாதிரி அவட்ட ஒரு மோசமா அப்ரோச் பண்றான் மிர்ச். ஷி ஆஸ்க் ஹிம் டு மேரி ஹர். அப்ப அவ சொல்றா, நீ கல்யாணம் பண்ணிட்டு யூ கேன் ஹாவ் மீ அப்படிங்கிற மாதிரி, யூ கேன் ஹாவ் மீ பட் ஒன்லி ஆஃப்டர் மேரேஜ் மாதிரி சொன்னோன்னா அவனுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஒன்ன மாதிரி லேடியெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அண்ட் வென் ஹீ ரெஃப்யூசஸ் ஷி கிக்ஸ் ஹிம் அவுட் ஆஃப் த அப்பார்ட்மெண்ட். அப்ப வெளியே போடான்னு அப்பார்ட்மெண்ட்டை விட்டு துரத்தி விட்டுடுறாங்க. யாரு அப்படின்னா மிட்சை வந்து அவங்க வெளியே அனுப்பிட்டாங்க. Hours later, Stanley comes home to get some sleep while Stella's labor continues. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்டான்லி வீட்டுக்கு வர்றான். ஸ்டெல்லா இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, லேபர் பெயினோட. இன்னும் சைல்டு வந்து வெளியே வரல, குழந்தை வந்து டெலிவரி ஆகல. Blanche further antagonizes Stanley, destroying his good humor. Blanche வந்து கிளம்புற கோபத்துல இருக்காங்க. அவ அதே கோபத்துல என்ன பண்றான்னா, அந்த ஸ்டான்லியோட அந்த நல்ல தன்மையெல்லாம் விடுற மாதிரி பயங்கரமா டீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பிளான்ஷே. ஓகே, அண்ட் ஹி ரெஸ்பான்ஸ் பை mercilessly destroying Blanche's illusions one by one until finally he rapes her. ஓகே, இவனுக்கு ஸ்டான்லிக்கு ஒரு சிச்சுவேஷன்ல பயங்கர கோவம், அவன் தான் எக்ஸ்ட்ரீம் எடுத்துருவான் இல்லையா, பயங்கர கோபத்துல உனக்கு என்ன திமிரா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அட்வான்ஸ் பண்ண போறான். அப்ப அவ என்ன பண்றா, அவனை டிஃபெண்ட் பண்றதுக்காக ஒரு பாட்டில உடைச்சு பக்கத்துல வந்தனா குத்திடுவேணும்னா இவன் என்ன பண்றான், அவ்வளோ தைரியமா எங்க குத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த பாட்டில எல்லாம் பிடுங்கி போட்டுட்டு ஹி ரேப்ஸ் ஹர். ஓகே, சிஸ்டர்ல அவர் ரேப் பண்ணிடுறாரு ஸ்டான்லி. ஓகே, ஸோ இது எல்லாமே இப்போ பிளான்ஷே வந்து அப்படியே கம்ப்ளீட் பிரேக் டவுன். அவளோட புகழ், அவ எல்லாத்தையும் மறைச்சு இந்த ஊர்ல வந்து வாழ்ந்துட்டு இருக்கா. நான் நீட்டா வாழணும்னு நினைக்கிறா. அஃப்கோர்ஸ் ஷி ஹேட் அ ஷேடி பாஸ்ட். பிளான்ஷே பத்தி சொல்லணும்னா அவ வந்து ரொம்பவே லைஃப்ல வந்து நிறைய அடி வாங்கிட்டா. அவளோட ஹஸ்பண்ட் வந்து எப்படி இறந்திருப்பாருன்னு கூட சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, ஷி வுட் கம் டு நோ தட் ஹி இஸ் அ ஹோமோசெக்சுவல். அவளோட ஹஸ்பண்ட் வந்து ஹோமோசெக்சுவல்னு தெரிஞ்சுட்டு இவ வந்து கண்டிக்கிறா ஹஸ்பண்ட. அப்பதான் அவன் என்ன பண்ணிப்பானா, தன்னை தானே ஷூட் பண்ணி சூசைட் பண்ணி இறந்திருப்பான். அது அவளுக்கு ஒரு பெரிய லாஸ். அடுத்து அந்த ஃபேமிலி மேன்ஷனை பாத்துக்கிறா, அந்த ஃபேமிலிய பாத்துக்கிறா, எல்லாம் பாக்குறா. பீங் அ லேடி பெருசா ஒன்றும் அவளுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. எல்லாரும் ஏமாத்திடுறாங்க, ஃபேமிலியில இருக்க பெரியவங்க எல்லாம் இறந்துடுறாங்க. ஸோ பிளான்ஷேக்கு வந்து ஒண்ணுமே தெரியாம அந்த வேர்ல்டு வந்து அவளை பயங்கரமா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடுது. அவளோட அந்த ஏஜ், அந்த இன்னசென்ஸ் எல்லாமே வந்து எல்லாரும் ஏமாத்தி அவளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டாங்க. அவளும் ஈல்ட் ஆயிடுறா. ஸோ அதை வந்து மறைச்சிட்டு தான் சிஸ்டரோட வீட்டில் வந்து இருக்கிறா. ஆனா இங்கேயும் என்ன ஆயிடுச்சு, அவ வந்து இங்க தன்னோட அந்த பழைய அந்த இது பெருமையை நிலைநாட்டணும்னு வாழ்ந்துட்டு இருக்கா. பட் இங்க வந்து அவளோட ஃபுல்லா அவளோட அந்த பெருமையெல்லாம் குலைச்சிட்டான் அவளோட பிரதர் இன்லா. வீக்ஸ் லேட்டர் another poker game is being held at the Kowalski apartment. ஏதாவது ஒண்ணுன்னா அவங்க போக்கர் கேம் வச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து போக்கர் கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. திரும்ப வீக்ஸ் லேட்டர் குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு. பிளான்ஷே ஹாஸ் சஃபர்ட் அ மென்டல் பிரேக் டவுன். இப்ப பிளான்ஷே எப்படி இருக்கிறாங்க, இது வந்து வீக்ஸ் ஆஃப்டர்ங்கிறாங்க. அந்த லேபர் பெயின் வர்ற அன்னைக்கு தான் சிஸ்டர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. எல்டர் சிஸ்டர் ரேப் பண்ணிடுறான் யாரு, ஸ்டான்லி. இப்போ வந்து சீன் அடுத்த லாஸ்ட் சீன், ஃபைனல் சீன் பாத்தீங்கன்னா வீக்ஸ் ஆஃப்டர், ரொம்ப சில வாரங்களுக்கு பிறகு நடக்குது. அங்க என்ன நடக்குது, எல்லாம் கேம்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கார்ட் கேம்ஸ், சீட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க, போக்கர் கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அட் திஸ் டைம் வாட் ஹேப்பன்ஸ் அப்படின்னு சொன்னா, பிளான்ஷே ஹாஸ் சஃபர்ட் அ மென்டல் பிரேக் டவுன். மீன்வைல் இந்த டைம்ல இந்த சில வாரங்கள்ல அவ பயங்கரமா மென்டலா பிரேக் டவுன் ஆயிட்டா. ஏன்னா அவ வந்து என்ன நினைக்கிறான்னா, தனக்கு நேர்ந்த விஷயத்த வந்து she has told Stella about Stanley's assault, but Stella has convinced herself that it cannot be true. ஏன்னா இவ வந்து தங்கச்சிட்ட சொல்றா தனக்கு நேர்ந்த விஷயத்த, தனக்கு நேர்ந்த அசிங்கத்தை, ஸ்டான்லி பண்ண தவிர எல்லாமே சொல்றா. ஆனா ஸ்டெல்லாக்கு என்னன்னா,
நம்புறதா நம்ப வேண்டாமான்னு தெரியல. இன்னொன்னு அவ தன்னைத்தானே கன்வின்ஸ் பண்ணிக்கிறா. இது உண்மையா இருக்காது, இது உண்மையா இருக்காதுன்னு ஸ்டெல்லா என்ன பண்றா? தன்னைத்தானே கன்வின்ஸ் பண்ணதான் நினைக்கிறா. ஏன்னா அவ வந்து தன்னோட லைஃப வாழணும் அப்படிங்கிறதுனால அத நம்ப வேணாம். அக்கா மேல என்ன பிரியம் இருந்தாலும் தன்னோட லைஃப லூஸ் பண்றதுக்கு ஸ்டெல்லா தயாரா இல்ல. அதனால இத நம்ப வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் வந்து அவளோட சிஸ்டர் பேசிட்டே இருந்தாங்க. அதனால அவளால சிஸ்டர் கூட எங்க போக முடியும்? ஸோ ஷி இஸ் நாட் ரெடி டு லூஸ் ஹர் ஃபேமிலி லைஃப் அப்படியும் எடுத்துக்கலாம். எ டாக்டர் அண்ட் நர்ஸ் கம் அண்ட் டேக் பிளான்ஷே அவே டு த அசைலம். என்ன மாதிரி சூழல் அப்படின்னு சொன்னா, அவளுக்கு மென்டலி ஷி இஸ் இல் அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்தப்பட்டு விட்டது. அதனால அவளை எங்க கூப்பிட்டு போறாங்கன்னா, அசைலம், ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாங்க. டாக்டரும் நர்ஸும் வந்து அவளை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு பிளான்ஷேய கூப்பிட்டு போயிடுறாங்க. ஸோ இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஒண்ணுமே நடக்காத மாதிரி அங்க போக்கர் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க அந்த மென் எல்லாம். Okay, the other men continue their poker game as if nothing has happened. எதுவும் நடக்காத மாதிரி இங்க எல்லாம் போக்கர் கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ திஸ் இஸ் த சம்மரி ஆஃப் த பிளே. இதை எல்லா விதத்திலையும் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். டிசையர் வந்து ஒவ்வொருத்தரோட லைஃபை வந்து ஆசைகள் எப்படி எல்லாம் வந்து மாத்துது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்ததா வந்து ஒவ்வொருத்தரோட கேரக்டர்ல இருந்து பார்க்கலாம். யார் செய்யறதும் இங்க தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. பிளான்ஷே ஆகட்டும், ஸ்டெல்லாவாகட்டும், ஸ்டான்லி ஆகட்டும், மிட்ச் ஆகட்டும், ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவங்கவுங்களுக்கான நியாயங்களை நம்ம பார்க்க முடியுது. பிளான்ஷே வந்து தப்பானவங்களா நம்ம வந்து கேட்குறோம், கேள்விப்படுறோம். பட் அவங்களுக்கும் ஒரு சில நியாயங்கள் இருக்கு. அவங்களோட லைஃப்ல நடந்த நிறைய துக்கங்கள் வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி நிலைக்கு தள்ளிடுது. ஸ்டெல்லா பாருங்க, அவங்க ஒரு ஃபேமிலிக்குள்ள வந்துட்டாங்க, அந்த லைஃபை காப்பாற்ற போராடிட்டு இருக்காங்க. ஸ்டான்லி வந்து ஒரு ப்ராக்டிக்கலான இமோஷனல் மேன். அவனோட இமோஷன்ஸை தூண்டி விட்டா அவனுக்கு கோவம் வந்தா எதனாலும் செய்வான். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ரொம்ப காமனா பார்க்குற கேரக்டர்ஸ். அதே மாதிரி தான் மிட்ச் பாருங்க, அவன் வந்து ரொம்ப சீரியஸா லவ் பண்றான் பிளான்ஷே. ஆனா பிளான்ஷே சரியில்லை, கேரக்டர் சரியில்லை அப்படின்னோன்னா உடனே அவனோட கேரக்டர் வந்து மாறிடுது. நம்ம இதெல்லாம் ரொம்ப ஜென்ரலா நம்ம ஊருக்குள்ள பார்க்குற கேரக்டர்ஸ் மாதிரி தான் போர்ட்ரே பண்ணியிருக்கிறாரு. என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இருக்கும், ஏன்னா அமெரிக்கன் கல்ச்சர்லன்றதுனால இன்னும் கொஞ்சம் அந்த கல்ச்சுரல் அந்த டிஃபரன்சஸ் இருக்கும். இருந்தா கூட நிறைய கேரக்டர்ஸ் வந்து நம்ம காமன் டே லைஃப்ல பார்க்குற மாதிரி கேரக்டர்ஸ் தான் போர்ட்ரே பண்ணியிருக்காரு. ஹோப் யூ லைக் மை எக்ஸ்பிளனேஷன்ஸ். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல் ஃபார் மோர் சச் வீடியோஸ். ப்ரெஸ் த பெல் ஐகான் for continuous notification. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க கண்டிப்பா. அப்பதான் ரெகுலரா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை பத்தி ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா சேனலோட வளர்ச்சி தான் எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். தேங்க்யூ ஃபார்